முதல்ல வாய்ப்புக்கு நன்றிங்க. ஆ ஊரின் நினைவுகளா பேச பல நிகழ்வுகளும், காட்சிகளும் இருக்கு. நான் என் கவிதைகள வந்து ஆ ஐம்புலன்கள் ஒவ்வொன்றும் உணர்ந்த ஒரு உணர்வா வந்து எழுதியிருக்கேன். உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நெனைக்கிறேன். பசுமரத்து ஆணியாய் ஊரின் நினைவுகள். அந்தி நேர கருப்பில் வான்மினுக்கும் மீனாய், ஆழ்மனக் குழியில் இறங்கிய பசுமரத்தாணியாய், ஊர்க்குறிப்புகள் உண்டு என்னுள் நினைவலையாய், நினைவு மீட்க வரும் தமிழ் துணையாய். நிழற்படம் இல்லை என்னிடம் நினைவுகளின் சாட்சியாக. நிழற்படம் இல்லை என்னிடம் நினைவுகளின் சாட்சியாக. நினைவுகள் கூற விளைகிறேன் உள்ளத்தின் காட்சியாக. நினைவுகள் கூற விளைகிறேன் உள்ளத்தின் காட்சியாக. முதல்ல கண்கண்ட நினைவு. வேனிற்கால வெக்கை ஓடு துளைக்க, வெப்பத்தில் உடல் வேர்வை துளிர்க்க, கடும் அயர்விலும் கண்கள் உறங்க மறுக்க, கட்டில் அமைப்போம் களத்தில் தூக்கம் பிறக்க. ஒரு கழித்து நோக்க இருட்டொளியில் புலப்படும் ஓங்கிய மரக்கூட்டத்தின் கரும் நிழற்பிம்பம். இலைகளை விட காய்கள் அதிகமென நெடுநெடுவென வளர்ந்திருக்கும் இலவமஞ்சு மரம். இலை தவிர வேறேதும் இல்லை என இலவம் அருகே விரிந்திருக்கும் உயரஞ்சிருத்த மாமரம். சற்றுற்று நோக்க ஊரும் ஒரு மிகை தோற்றம். இலவங்கிளையில் பூத்திருக்கும் காய்கள் விரல்கள் என, விரல்கள் பிடித்து நிற்கும் மாமரம் ஆயுதம் என. இலவங்கிளையில் பூத்திருக்கும் காய்கள் விரல்கள் என, விரல்கள் பிடித்து நிற்கும் மாமரம் ஆயுதம் என. இம்மரப்பூதங்கள் காவல் இருக்க கடும் இருட்டிலும் துஞ்சினோம். கட்டல் கால் அனைத்தூரும் கடு நஞ்சுகளுக்கு அஞ்சோம் என, இட்டேரியில் ஊளையிடும் நரிகளுக்கும் அஞ்சோம் என. இன்று காரணமற்று கலக்கம் கொண்ட கண்மூடா இரவுகளில் காவல் தெய்வமாய் அம்மரக்கூட்டம் என் கண் நினைவுகளில். காவல் தெய்வமாய் அம்மரக்கூட்டம் என் கண் நினைவுகளில். அடுத்து செவி செறிந்த நினைவு. காலை கதிரவன் சோம்பல் ஒலிக்க, கறவை மாடுகள் கழுத்துமணி ஒலிக்க, பறவை கூட்டம் பரபரத்து சிறகடிக்க, உறக்கம் கலைந்தெழுவோம் பரபரக்க. ஒலிகள் பல ஒன்றோடொன்று கலங்கி கலந்தாலும், சீரிய சிறு ஒலி ஒன்று செவிதுளைத்து தனித்தாலும், உற்று நோக்கின் தெரியும் பழுப்பும் கருப்பும் கொண்ட செம்போத்து ஒன்று. உற்று நோக்கினும் தெரியாது அதன் ஒலி எங்கு உருவாகுதென்று. அழகு மூடி அமைதியாக்கும் செம்போத்து தொண்டை மட்டும் அசைத்து ஆட்டும் ஒலிக்காத்து. அழகு மூடி அமைதியாக்கும் செம்போத்து தொண்டை மட்டும் அசைத்து ஊதும் ஒலிக்காத்து. இன்று ஊரில் விடுமுறை கழித்து விமானமேற இரைச்சல் சூழ வான் எட்டி நோக்கி நிலம் காண தூரம் நீள இரைச்சலுள் ஏனோ தனித்து கேட்கும் அச்செம்போத்தின் நினைவொலி. ஏனோ தனித்து கேட்கும் அச்செம்போத்தின் நினைவொலி. அது உற்ற உறவுகள் துறக்கும் உள்ளத்தில் மிகும் ஆற்றாமை வலி. அது உற்ற உறவுகள் துறக்கும் உள்ளத்தில் மிகும் ஆற்றாமை வலி. அடுத்து தோல் தோன்றிய நினைவு. தலைமுறை பல தாகம் தணித்த கிணறு அது. உயிர் பல உயிர்த்த ஊற்று அது. பகல் நேர வெயில் வெக்கை உட்கொள்ளும் கிணறு அடைகாக்கும் குருவியாய் அச்சூட்டை அணைக்கும் அதன் வயிறு. கிணற்றுச் சுவர் விளிம்பில் நின்று நீர் நோக்க எலும்பில் ஏறும் கார்த்திகை குளிர் கூறாக. கண்மூடி கிணற்றில் குதிக்க நேராக உடம்பில் சேரும் நீர் கொண்ட சூடு சீராக. அரையுடல் நீர்மேல் காற்றின் குளிருணர, மீதியுடல் நீருள் வெப்பம் கவர. முரணாக தோல் அனுப்பும் தொடுணர்வு குறிகள் மூளையில் சேர, மனதுக்குள் புத்துணர்வு பொறிகள். முரணாக தோல் அனுப்பும் தொடுணர்வு குறிகள் மூளையில் சேர, மனதுக்குள் புத்துணர்வு பொறிகள். நீந்தி களைத்து கிணற்று கரையேறி நீர் துடைக்க, நீந்தி களைத்து கிணற்று கரையேறி நீர் துடைக்க, இரண்டோர் மலைத்துளி தீண்டும் மெய்சில் இருக்க, இரண்டோர் மலைத்துளி தீண்டும் மெய்சில் இருக்க. இன்று கார்த்திகை மாத வட அமெரிக்க குளிரில் குழாய் திறந்து வெந்நீருக்கு காத்திருக்கையில் உள்ளம் தோன்றும் கிணற்று குளியல் உடன் உடல் சிலிர்க்கும் அந்நீர் நினைவில். உள்ளம் தோன்றும் கிணற்று குளியல் உடன் உடல் சிலிர்க்கும் அந்நீர் நினைவில். நான் அல்கிய நினைவு. வேனிற்காலத்தில் மழை பெருஞ்சிறப்பு. மழை நின்ற மறுநாள் வரும் ஒரு வியப்பு. எங்கு நோக்கினும் தென்படும் பசும்பரப்பு. காட்டுக்கீரை எனும் இது விளையும் இயற்கை வித்திட்டு. கூடை நிறைய இக்கீரை இணுக்கிடுவாள் அம்மா விரல் கொண்டு, அலசிய கீரை ஏறும் பெருவயிறு கொண்ட சுடுசட்டி சென்று, சூடேறிய நொடியில் சுருங்கும் கால் சட்டியாய் சுருக்கென்று இரு காலிடை இடுக்கி கீரை கடைவாள் அம்மா மத்து கொண்டு. இடையிடை சேர்ப்பால் தேங்காய் நெய்யும் பச்சை வெங்காயமும் சுவைக்கென்று, உமிழ்நீர் ஊற சுடுசோறிட்டு தவம் இருப்பேன் அவள் அருகில் நின்று. கீரை சேர்த்து நாகடந்த சோறு தொண்டை சேரும் வழுக்கிக் கொண்டு, கீரை சேர்த்து நாகடந்த சோறு தொண்டை சேரும் வழுக்கிக் கொண்டு, அணுவனைத்தும் அன்னொடி உயிர் பெறும் இதுவே அமிழ்தன்று. அணுவனைத்தும் அன்னொடி உயிர் பெறும் இதுவே அமிழ்தன்று. அக்கீரை இக்கரையில் கிடைக்காதென அறிவறியும்.
இக்கரையில் அக்கீரை கிடைக்காதென அறிவறியும். இருந்தும் கதிரொளி காட்டும் பச்சை நிலங்காண்கையில் நினைவில் ஊறும் அம்மா சமைக்கும் காட்டுக்கீரை சுவை நாதனில். நினைவில் ஊறும் அம்மா சமைக்கும் காட்டுக்கீரை சுவை நாதனில். மனம் மலர்ந்த நினைவு. கிழவர் அவர். ஆண்டுகள் பல கண்ட எளியவர். வைகரை விழிக்கும் அவர் பறித்திடுவார் விழிக்காமலர். வைகரை விழிக்கும் அவர் பறித்திடுவார் விழிக்காமலர். செவ்வரளி கொண்டு தொடுப்பார் மலர்ச்சரம். மறந்ததில்லை ஒரு நாளும் அது அவர் தவம். காலதரற்ற சிற்றறையில் வீற்றிருப்பர் இறைவர். கிழவர் தொடுத்த பூமாலை சூட காத்திருப்பர் அவர். நாள் மறைய இறை சூடிய செம்மலரும் சுருங்கும். ஆனால் கிழவர் அருள்மணம் என்னவோ அவர் சுற்றி பெருகும். இறை சூடிய செம்மலரும் சுருங்கும். கிழவர் அருள்மணம் என்னவோ அவர் சுற்றி பெருகும். மலருடன் மலரும் கிழவர் அவர் தினப்பொழுது மணக்கவில்லை மரணத்தில் அவர் கலந்த பொழுது. இன்றும் மூத்தோர் அவர் முகம் நோக்கும் கணம் என் மூக்கில் படரும் செவ்வரளி மனம். உடன் சூழும் அக்கிழவர் அவர் அருள்மணம். என் மூக்கில் படரும் செவ்வரளி மனம் உடன் சூழும் அக்கிழவர் அவர் அருள்மணம். பசுமரம் பதிந்த ஆணிவடு மறைவதும் இல்லை. ஆழகம் பதிந்த நினைவது மறப்பதும் இல்லை. பசுமரம் பதிந்த ஆணிவடு மறைவதும் இல்லை. ஆள் அகம் பதிந்த நினைவது மறப்பதும் இல்லை. நினைவுகள் இன்னும் பல கோடி. நேரம் கருதி நிறுத்திக் கொள்கிறேன் இன்னொடி. வாழிய தமிழ் செம்மொழி. வாய்ப்புக்கு நன்றி.